ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் ஹம்ஷவர்தனி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு குட்டியான ஸ்டோரி தான், உங்களுக்கு பிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தர் ஒரு குதிரையை வச்சுட்டு ஓட்டிகிட்டு போகிறாரு. அவர் ரொம்ப நேரம் ஓட்டிகிட்டு போனதுனால அவருக்கு ரொம்ப டயர்டாக இருந்ததுனால அவர் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாரு. திடீர்னு பார்த்தோன்னா திருடன் அவரோட குதிரையை திருடிட்டு போயிட்டார். ஸோ அதனால் அவர் ஓடுறாரு. ஓடி அவர் ரீச் ஆகிட்டார். ஸோ இது என்னோடய குதிரை, நீ எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை இது ஏன் குதிரை அப்படின்னு திருடன் சொல்கிறாரு. இல்லை இது ஏன் குதிரை அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. சரி, இது உன்னோட குதிரை அப்படின்னு என்ன ஆதாரம் அப்படின்னு அந்த தீஃப் கேட்குறாரு. சரிவா, நம்ம பஞ்சாயத்துக்கு போகலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. குதிரையோட ஓனர் அவர் அதுக்கு முன்னாடி குதிரையோட கண்ணை கட்டிடுறாரு, க்ளோஸ் அப்பாக கட்டிடுறாரு. அப்புறம் பஞ்சாயத்துக்கு போகிறாங்க. அவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்னோடய குதிரைக்கு ஒரு கண்ணு தெரியாது, அது என்ன கண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் யோசிக்கிறான், ஐயோ நமக்கு வேறு தெரியாதே அப்படின்னுட்டு அவன் குத்து மதிப்பாக வடது கண்ணு தெரியாது, ரைட் சைட் தெரியாது அப்படின்றாரு. அதுக்கு அவர் சிரிக்கிறாரு. என்னடா இவன் சிரிக்கிறான் அப்படின்ட்டு அவங்க தீஃபு யோசிக்கிறாங்க. இல்லை இது தப்பான ஆன்சரு, என்னோடய குதிரைக்கு 2 கண்ணும் தெரியும் அப்படின்றாரு. ஸோ வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த குதிரைக்கு நல்லா 2 கண்ணும் தெரிஞ்சிச்சு. ஸோ இது தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவருக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. அதனால அந்த திருடனை பனிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இதிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விஸ்டமாக யோசிக்கணும், நாலேஜாக யோசிக்கக்கூடாது. உங்களோட நேரத்தில் உங்களோட சூழ்நிலையில் என்ன நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு முடிவை எடுக்கணும் காய்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த திருடனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் நல்லா கிடச்சிருச்சு. அதே மாதிரி அந்த ஓனருக்கு ஒரு நல்ல முடிவு ஐடியாவாக வந்ததுனால தானே இவங்களோட குதிரை இவங்களுக்கு திரும்பி கிடச்சிச்சு. இல்லைனா அவங்களுக்கு கிடச்சிருக்காதுல்ல. ஸோ அதே மாதிரி நீங்களும் நல்லா யோசிக்கணும். உங்களோட நேரத்துக்கு யோசித்த மாதிரி, உங்களோட நேரத்துக்கு வந்த மாதிரி நீங்கள் நல்லா யோசிக்கணும் காய்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவோட கருத்து என்னன்னு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.